சாமர் சால்ட் அடிக்குமா, வளையுமா, வளைஞ்சு போகுமா, நெளியுமா, நெளிஞ்சு அப்பால போகுமா, ஆர்டின் போடுமா, ஒரே நேரத்தில் நேராக போகுமா, சைடு வாங்குமா, ரிவர்ஸ் எடுக்குமா, ஒன்று நேர, ஒன்று சைடாக, ஒன்று ரிவர்ஸாக, இன்னொன்று பெண்டாக போகுமா, பண்ணுமா, ஆர்டின் போடுமா, கலர் போடுமா, தலைகீழாக நிற்குமா, ஜெட் வேகம் வருமா, சூப்பர்சானிக் வேகம் வருமா, சேர்ந்து வருமா, தனியாக வருமா, தனியாக பிரியுமா, பிரிஞ்சது சேருமா, மேகத்தில் நிற்குமா, கண்ணாமூச்சி விளையாடுமா, காற்றோடு வேகமாக போகுமா. மறுநாள் ஐஏஎஃப் ஏர்ஷோ அப்பாவோட தோல் மேலே உட்காந்து நல்ல வேடிக்கை பார்த்த ஒரு குட்டி பையன். இப்போது தீபாவளிக்கு அவருக்கு மல்டி கலர் ஷார்ட்ஸ்லாம் இதே மாதிரி இருக்கணுமா. கேட்குறாரு பாருங்க இல்லைங்க. அப்பப்பா.